here assembled for a few minutes. Okay, so we have some fun activities to end the health week, and here we have a team, Tamil and Nandhini. So there are multiple Nandhinis, like, you know, the coordinator is also Nandhini, and then the person that came and then gave a speech, he's also Nandhini. I'll hand it over to Tamil for him to conduct some of the fun activities. I'll not take much of the time. Thank you, Tamil. Here you go. Thank you, sir. Good evening, everyone. Okay, so we are solitaire, fun activity in solitaire, so we have to take it more fun way. We will divide into several teams. Before that, I just want to take a small survey. So today we are going to have a lot of fun. Fun na apdinum bodhu enna pandrathu nu theriyunga ella enthusiastic ah nambi vandutinga idhu illa na yosina ungalku enna la fun kodukalam ante. How many of you like to have fun in life? Games, fun, ellarume paral aradha thirumbi okkandringa paral ungala sincere work taandi thirumbirukinga or rendu moonu per irundhalum avanga keyboard thattikite dhaan gavanipinga. Still, we'll make you participate. So we are going to have a lot of rounds today. To start with, I would like you to form into different teams. So inga irukkavanga or team aayidla neenga team A, and I want you to select team leader, assistant leader and team name. This team na actually moonu team form inga rendu team ah pirikka mudiyuma? Is it possible to have two teams here? I'll give you 30 seconds, sir. Here you can select your leader, assistant leader and team name. Nandhini, உங்களால முடிஞ்சா பாசிபிள் அங்க டீம் சி தேத்த முடியுமா பாருங்க. டீம் சி அது தேத்த முடியுமான்னு பாக்குறேன். பட் தென் ஐ திங்க் இட்ஸ் குவைட் டிஃபிகல்ட். சோ யாரெல்லாம் விளையாட ரெடி? ஃபன் கேம்ஸ். எஸ். ஓ. ஆர் யூ ரெடி வித் யுவர் டீம் நேம்? டீம் நேம், டீம் லீடர் அண்ட் அசிஸ்டன்ட் லீடர். சோ ப்ளீஸ் டு டிசைட் அமங் யுவர் செல்ஃப். ஓகே? டீம் நேம், டீம் லீடர் அண்ட் அசிஸ்டன்ட் லீடர். ஓகே, ஐ வில் கிவ் யூ 10 செகண்ட்ஸ் டைம் அண்ட் வி ஸ்டார்ட். So who's ready? Any team ready? Yeah. So Mohan Priya is your leader. Wow, good. Great. Abro. Assistant is Sendal. Okay, good. So what is the team name? Mohan Priya and Papa. Team led by Mohan Priya and Sendal. Good. He's strong. நடக்கும் அதுல யார் வின் பண்றீங்கங்கறத தான் வந்து வின்னர் ஃபைனலா. ஓகே, சோ தீஸ் ஆர் தி ரவுண்ட்ஸ். சோ ஆர் யூ ரெடி? சோ உங்களுக்கு டான்சர்ஸ் ரெடி பண்ணிட்டீங்க, நீங்க டான்சர்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்புறம் சிங்கர்ஸ், அதுக்கு அப்புறம் ஓகே ரெடியா இருக்கணும். அந்த ரூம்க்கு போய் பிராக்டிஸ்லாம் பண்ணவேனா சார்? இதெல்லாம் வந்து இம்ப்ரோவ்யூ, இங்கே வந்து நடக்க போகுது. நான் சொல்லி தரேன், நீங்க என்ன பார்த்து ஆடலாம். ஓகே, குட் டு கோ. Good. So my dancing performance will be at the last. Okay, நீங்க எல்லாம் ரொம்ப enthusiastic-ஆ இருக்கீங்க. Before that we have some preliminary rounds. அதுல செலக்ட் ஆனீங்க, we will select you for dance round. Okay, so to start with we will go for quiz round. How many of you like quiz? கை தூக்கலாம்ங்க. Very good. பரவாயில்லை, ரொம்ப நான் டான்ஸ் லைன் இல்லன்னு சொல்லல, இருக்கு இல்லன்னு முடிவு பண்ணாத, இருக்கு கண்டிப்பா இருக்கு. எங்களுக்கும் ஃபன் வேண்டாமோ? So we will start with quiz round. Before that we will go for India round. நான் வந்து ஒரு அது என்ன மொழி தெரியல, நாப்பிரழ்ச்சி அப்படின்வாங்க. என்னது? ஆ, கரெக்டாக சொல்லு. பரவாயில்ல, தெரிஞ்சிருக்குதுலாம் நம்ம பசங்களுக்கு. என்ன மேடம் நாப்பிரழ்ச்சின்னா? கன்க்ளூஷன் ஈஸியாக சொல்லி, நான் தமிழில் சொல்ல தெரியுமா, அதை சொல்லுங்க. என்னது? ஆப்பிரழ்ச்சி. பரவாயில்ல, எல்லாருக்குமே வருது ஈஸியாக. குட், சொல்லியா? ஆ, சொல்லுங்க. நாப்பயிற்சியா? குரு பயிற்சி இப்போ தான் முடிஞ்சது, போன வாரம் தான். நேற்று தான், நேற்று தான் நாப்பிரழ்ச்சி. ஓகே, அது கஷ்டமாக இருந்தா நம்ம கன்க்ளூஷன் வச்சுப்போம், அது ஈஸியாக இருக்குது. So start with tongue twister. உங்க டீம்ல நல்ல படிச்ச அறிவாளியா செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. We'll come with the English tongue twister. Which wrist watches are Swiss? No. நாங்க கொடுக்கறத நீங்க செலக்ட் பண்ணனும். நாங்க கொடுக்கறத நீங்க பேசணும். அது அதெல்லாம் செலக்ட் பண்ண முடியாது. Okay? So very good. Hey, give her a plus. She has done a very good job. So I'm happy about this. 20 points.
We start with the easiest question. Most of the questions are formed in such a way that we have studied in school, so-called school, if you have gone to school in early days. படிச்சிருப்போம் ஆனா இப்போ இப்போ கேட்கும் போது மறந்துருப்போம் ஸ்கூல் யூட் ஹவ் ஃபோர்கட்டன் இட் கிராஜுவலி ஸோ சார் சச் மே தி க்வெஸ்சன்ஸ் ஆர் ஃபார்ம் ஸோ டு ஸ்டார்ட் வித் த ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் அண்ட் நாங்கள் டிவி பார்த்து நிறைய கெட்டு போயிருக்கோம் அதனால வந்து எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணிப்போம் உங்களுக்காக ஸோ இட்ஸ் ஆன்சர் இஸ் வெரி சிம்பிள் ஐ மீன் க்வெஸ்சன் இஸ் வெரி சிம்பிள் ஃபார் யூ ஐ கிவ் மல்டிபிள் ஆப்ஷன் சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் ஐ கேன் நாட் கிவ் ஸ்டார்ட் வித் ஃபோன் பண்ணிட்டு கருவேப்பதி யாரும் பார்க்க மாட்டீங்களா அரவிந்த்சாமி பாட்டு குட் நமக்கு ரிப்பீட்ல பக்கத்துல and you can discuss with the first question percentage of water in human body I'll give you choices 60% 65 is three 60 65 70 75 no googling 65 that's the right answer 66 is the exact answer total everyone know you science student are you இது அப்துல் கலாம் ஓட ஸ்டூடண்டா நீங்க இவ்வளவு நச்சு நடிக்கிறீங்க ஆப்ஷன் கூட கொடுக்கல 66 இல்ல அங்க நீங்க தெரியுதா வாட் இஸ் தி விட்டமின் வி கெட் ஃப்ரம் சன் டி இயா இஎஸ் ஷூர் ஓல் ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதா இஸ் எ ஃபாகஸ் ஓல் சொல்றாங்க இ சொல்றாங்க இந்த சோ தி ஆன்சர் ஃப்ரம் கூகுள் சொல்லலாம் இப்போ யுவர் சான்ஸ் ஓகே தி ரைட் ஆன்சர் இஸ் H A E M O R R A G E and your winner is Basaram. நமக்கு வந்து பசரம்னா தெரியுமா இல்ல பசரம்னா ஏதோ ஒரு பிரஸ் பண்ணி அது கிடையாது கிளாப் பண்ண போறோம் ஓகேங்களா நமக்கு வந்து ப்ராப்ளம் இல்ல அப்போ we use our own answer செட்டில் ஆயிடுச்சா நான் क्वेश्चन கேக்க செட்டில் ஆயிடுச்சு உங்களுக்கு if you know the answer you can ஓபன் பண்ணி பாருங்க ரெண்டு நாள் முன்னாடி பார்த்த செட்டில் ஆயிடுச்சு பேமெண்ட் வந்துரும் புடி சீம் வந்துரும் ஃபர்ஸ்ட் யார் கிளாப் பண்ணீங்களோ you will be given the opportunity to answer நீ உடனே ஆன்சர் சொல்ல கூடாது நான் எப்போ ஆன்சர் பண்ணலாம்னு சொன்னா அப்பதான் பண்ணுவேன் நீங்க ரெண்டு பேரும் மொபைல் டீம்னா என்னன்னு புரியுங்க அதுக்கு ஆர்டர்னா இவர் தான் ஃபர்ஸ்ட் கேட்டு போனானே ஒன் மோர் ட்ரையல் குவெஸ்சன் வாட் இஸ் குட் வாட்ஸ் யுவர் டிபார்ட்மெண்ட்ஸ் நேம் ஃபர்ஸ்ட் கிளாப் செகண்ட் கிளாப் குட் ஒன் மோர் ஃபைனல் ட்ரையல் குவெஸ்சன் விச் இந்த கை தட்ட மாட்டீங்க அலர்ட்டா தான் இருக்கீங்க ஓகே லாஸ்ட் குவெஸ்சன் வாட் இஸ் டுடேஸ் டேட் டக்கு ஆன்சர் சொல்லுங்க மேடம் ஓகே 5th ஆகஸ்ட் ஓகே ஹியர் கம்ஸ் தி ஃபர்ஸ்ட் குவெஸ்சன் லிசன் கேர்ஃபுல்லி அப்புறமா கிளாப் பண்ணுங்க ஓகே மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு ஃபியர் ஆஃப் ரீடிங் books ஆன்சர் தெந்த கிளாப் பண்ணுங்க ஃபியர் ஆஃப் ரீடிங் books ஆக்சுவலி இது என்ன பத்தி ஒரு இன்ட்ரோ இருக்கும் மோஸ்ட் ஆஃப் தி பாய்ஸ் கிட்ட இருக்கும் ஓகேங்களா அது பத்தி தான் இது அது ஆன்சர் என்னன்றது வி ரிவீல் லிட்டில் லேட்டர் பாத்துட்டீங்களா சார் ஓகேங்களா எனக்கு ரொம்ப வருஷமா இருந்தது இப்போதான் அது கொஞ்சம் பிரேக் பண்ணிட்டு இருக்கேன் ரீசன் டைம்ஸ்ல அது மாதிரி மேபி நான் ஆன்சர் சொல்லும்போது நிறைய பாய்ஸால ரிலேட் பண்ணிக்க முடியும் வி வில் see So you are going to reveal what is that phobia, right? So the phobia name is Caligynephobia. See, where are you going to tell me answer? Okay, maybe if an answer reveal, but if you have a man, fear of? Because the mic was on the man, word is not hard. Fear of? Fear of beautiful women. Fear of beautiful women. Here there is a fear of beautiful women. நிறைய பேர் வந்து ஆனஸ்டா இல்ல எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கு பியூட்டிஃபுல் வுமன் கிட்ட பேச ஆசை இருக்கு ஆனா பேச பயம் இருக்கு வச்சிருக்க மாட்டீங்க பட்லமா எவ்வளவு பாயிண்ட்ஸ் they are 150 and you are 155 so again it's only ஓடி விளையாடு so யார் வரீங்க trophy receive பண்ணிக்கிறதுக்கு captain சார் உங்களால தான் கமெண்ட் என்ன பத்தியா இது தான் ஆன்சர் சொல்ல வந்தீங்களா Thank you everyone, congrats to the winning team and thank you so much other team as well, you also played well.
Thank you so much for this opportunity. This is Emcee Thamizharasan signing off along with Emcee Nandhini, and thank you so very much. Shameless goodbye.